வெல்கம் பேக் டு தீபேஷ் மம்மி சேனல். இன்னைக்கும் நம்ம ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போறோம். அதுவும் நம்ம வந்து ஃபுட் சேலஞ்ச் பார்க்க போறோம். என்ன சேலஞ்ச்? எல்லாருக்குமே பிடிச்ச சேலஞ்ச், அது எக் ஈட்டிங் சேலஞ்ச். நம்ம எத்தனை எக் சாப்பிட்றோம், என்ன மாடல் எக் சாப்பிட்றோன்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேலஞ்சுக்குள்ள வந்தாச்சு. நமக்கு ரெடியா இருக்கு. ஆளுக்கு வந்து 40-40 ஆஃப் பாயில். ஐயோ 20-20 ஆஃப் பாயில் தான். 40-40லாம் சாப்பிட முடியாது, மொத்தமாவே 40 தான். 20-20 ஆஃப் பாயில் ரெடி பண்ணியிருக்கோம். இது பண்ண ஆக்சுவலா 1 hour ஆச்சு. எங்க அம்மாவே தங்கச்சி தான் ஹெல்ப் பண்ணாங்க, இன்னைக்கு நான் பண்ணல. ஆனா வந்து நம்ம சாப்பிட வந்து 5 நிமிஷம் கூட ஆக்க கூடாது, சீக்கிரமா சாப்பிடணும். அதாவது டைமிங்லாம் எந்த டைமிங்லாம் கிடையாது. ஸோ சீக்கிரமா யார் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அப்ப டைமர் ஆட் பண்ணிக்கலாமா? டைமர் ஆன் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். சூப்பரா இருக்கா? அடக்கிடு ஒண்ணுக்கே வா. சொல்லுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க. ஆப்பாயில் பிடிக்குமா உனக்கு? ஆப்பாயில் எனக்கு பிடிக்கும். 1-2 சாப்பிட்ருக்கோம் அட் அ டைம்ல. ஆனா 20 சாப்பிட முடியுமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். எனக்கு பிடிக்கும். ஆனா ஒரு வேகமா சாப்பிடும் போது ரொம்ப வேற இருக்கு. போன்லாம் நோண்டக்கூடாது. டைம் தான் பார்க்கறேன். ஆளுக்கு 50-50 வைக்கலாம் நான் சொன்னேன். 5க்கே மூச்சு முட்டுது. யாரையும் வாய் கிண்டல் பண்ணக்கூடாது. இப்ப சொல்லிட்டேன். அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அவங்க எது வேணா பண்ணுவாங்க. தொண்டெல்லாம் வலிக்குது. நான் வந்து அவுச்சு முட்டை வைக்கலாம்னு சொன்னேன். இவங்க தான் ஆஃப் பாயில் சூஸ் பண்ணாங்க. அவுட்டு மிச்சம் சாப்பிட முடியாதுல்ல, அடைக்கும் வேற. இதுனா கொஞ்சம் முழுகிக்கலாம் அப்படியே. இப்படியே பாதி வேஸ்ட் ஆகிடும் நினைக்கக்கூடாது. நான் சொல்லி முடிவு கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு. வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. ஏன் நாங்கள் ஸ்லோவாக சாப்பிட்றோம்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் ஒரு 5 இல்லை 6 தான் சாப்பிட்ருப்பேன். நீ எத்தனை சாப்பிட்ருக்க? கணக்கே இல்லை. ஐயோப்பா, அதான் பெரிய வாயி. பார்த்து இன்னும் 13 இருக்கு.
எனக்கு தண்ணி வேணும். அடங்கிடு. தண்ணிலாம் கிடையாது. தண்ணிலாம் குடிக்கலாம். தண்ணி வேணும் எனக்கு. சரி அதுதான். தண்ணி வச்சுக்கோங்க. சரி உயிர் சேதம் எதுவும் ஆகக்கூடாதுன்றதுனால தண்ணி கொடுத்துட்டேன். பொறுமையா ஜெயிக்கலாம் பரவாயில்ல. உயிர் போயிடக்கூடாதா? எவ்வளோ நேரம் ஆகிட்டு பார்ப்போமா? ஃபைவ் மினிட்ஸ் ஆக போகுது. ஆனால் கஷ்டம் தான், அதே டைமில் கண்டிப்பாக சாப்பிட முடியாது. மூணு 6 9 11 இருக்கு உனக்கு. 3 6 12 இருக்கு எனக்கு. என்ன சீக்கிரமா சாப்பிட்டியா? நான் ஒருத்தரோட வீடியோ பார்த்தேன், 3 நிமிஷத்துல 50 அவுச்சு முடிச்சாரு. 50 3 நிமிஷத்துலயா? ஐபிஎல் எனக்கு போதும். ஏன் இதுக்கே நம்ம தானே சாப்பிடவே இல்லை. அப்போ சேலஞ்சில் தோத்துட்டு ஒத்துருக்கியா? யார் அதிகமாக சாப்பிட்ருக்காங்களோ அவங்க இல்லை. எனக்கு நான் போதும்னு சொல்லு, நான் சாப்பிடுவேன். ஒரு மிஞ்சி போனா ஒரு 3 முட்டை மொத்தமா சாப்பிட்டுருப்பேன். இது வரைக்கும் சொல்றேன், இந்த மாதிரி மொத்தமா நான் சாப்பிட்டதே கிடையாது. ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி முடிஞ்சிச்சுன்னா முடியலன்னா ஏன்ச்சிக்கலாம், போட்டியில இருந்து விடை பெற்று கொள்ளலாம். அது சூடா இருந்துச்சுன்னா சாப்பிடலாம், கொஞ்சம் ஆறிடுச்சு ஆனால் சாப்பிட முடியல. இல்லை நான் மட்டும் சாப்பிடுவேன். ஏன் ட்ரை பண்ணேன். 10 சாப்பிட்ருக்கியா? 2 4 6 8 10 இருக்கு, 15 சாப்பிட்ருக்க. 10 தான் எழுபது தானே. 10 முட்டை சாப்பிட்டாச்சு, ஆஃப் ஆயில் சாப்பிட்டாச்சு. நானே 10 சாப்பிட்டேன். 2 4 6 8 10 11. மேபி கொஞ்ச நேரம் கேப் விட்டா சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். எதுவுமே முடியல. அதுக்கே ஒரு மாதிரி எகத்துன்னு வருது முட்டை. குழ நீங்களே தேய்ச்சி தான் வச்சுக்கோங்க, நான் வரல. 3 4 5 10 2 4 6 8 10 என்கிட்டே 10 தான் இருக்கு. சரி லாஸ்டா யார் ஒன்று சாப்பிட்றாங்க வச்சுக்கலாம். யார் ஒன்று சாப்பிட்றாங்களோ அவங்க என்ன, ஓகேங்களா? ஏன்னா 10 தான் சாப்பிட முடியுது எங்க 2 பேராலையும். வாய்க்குள்ள நான் முழுங்கிட்டேன், நீ ஒன்றும் 10 முழுங்கவே இல்லை. சரி கடைசி ஒரு நிமிஷம் வச்சுக்கலாமா? ஈஸியா இருக்கும்னு நினைச்சேன். எல்லாரும் அவ்வளவு நிறைய முட்டைலாம் வச்சு சாப்பிடுறாங்க. 9 நிமிஷம் ஆக போகுது. என்னால முடியல, வேணாம். ஜெயிச்சே தீருவேன் தீனி சேலஞ்சில். ஃபுல்லாக கண்டிப்பாக சாப்பிடணும், யாரும் இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. நாங்கள் தான் லஞ்சே சாப்பிடலாம், ஆனாலும் எங்களால் சாப்பிட முடியல. நான் 11, நீ 10. அவ்வளோதான் எங்களோட மேக்ஸிமம் லிமிட்டே. நான் இது வரைக்கும் 10 முட்டை முழுசாக சாப்பிட்டதே இல்லை. முடிச்சுக்கலாமா அப்போ? ஒழுங்கா 10 முட்டை வச்சிருக்கலாம் போல.
ஆளுக்கு 10 வச்சிருக்கலாம் போல. கரெக்டாக வின் பண்ணியிருப்போம், யாராச்சும் ஒருத்தவங்களாச்சும் வின் பண்ணியிருப்போம். ஸோ கடைசியாக இந்த போட்டியில் வந்துட்டு நான் தான் வின் பண்ணேன். நான் 11 முட்டை சாப்பிட்ருக்கேன், தீபேஷ் 10 முட்டை. ஸோ நான் தான் வின் பண்ணேன். ஓகேவா? நான் சாப்பிட்டுருவேன். சரி, முடியலையே, கொஞ்சம் நேரம் ஆகணும். ஆஃப் பாயில் ஈட்டிங் சேலஞ்சில் வின் பண்ணது நான் தான். ஏன்னா நானும் வின் பண்ண கணக்கு கிடையாது, ஏன்னா 10 முட்டை பேலன்ஸ் இருக்கு. ஸோ ஆஃப் பாயில் சேலஞ்ச் வந்துட்டு நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல. டைம் வச்சுக்கலாம். நாங்க ஈஸியா இருக்கும் எல்லா சேலஞ்ச் மாதிரி, இந்த பிரியாணி மாதிரி நூடுல்ஸ் மாதிரி பிரியாணிலாம் சாப்பிடலாம். பட் ஆனா ஆஃப் பாயில் சாப்பிட முடியல, ஒரு மாதிரி இந்த தகட்டுது. இந்த சேலஞ்ச் வந்து டை. ஸோ யாரும் வின் பண்ணதா கிடையாது, ஏன்னா நிறைய மீந்துருச்சுல. ஸோ யாரும் வின் பண்ணதா கிடையாது. ஸோ இந்த டைல போயிடுச்சு இந்த சேலஞ்ச். 40 ஆஃப் பாயில் ஆளுக்கு 20 சேலஞ்ச் வந்து பண்ணோம். ஆக்சுவலா நான் 10 தான் சாப்பிட்டேன். அதுக்கே எனக்கு ஒரு மாதிரி ஜெயிக்கணும்ன்றதுக்காக அந்த 11th ஒன் சாப்பிட்டாங்க. நாங்க 2 பேரும் எங்களால முடியல, நாங்க அவ்வளவுதான், அதுக்கு மேல சாப்பிட முடியல, ஒரு மாதிரி இருக்கு, நாங்க விட்டுட்டோம். ஸோ அதனால முடிச்சாச்சு, சேலஞ்ச் வந்து முடிச்சாச்சு. ஆமா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். நீங்க வீட்டுல ட்ரை பண்ணலாம் வேணாம் இதை, ஏன்னா எங்களுக்கு கஷ்டமா இருக்கனால நீங்க ட்ரை பண்ணி பார்க்க வேணாம். வேற என்ன சேலஞ்ச் வேணும்ன்றத நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த சேலஞ்ச் கண்டிப்பா வந்து நம்ம ஜாலியா ஒரு எனர்ஜெட்டிக்கா பண்றோம். நாங்க எதிர்பார்க்கல, இது நாங்க உண்மையா வந்து நல்லா கொண்டு போலாம் தான் நினைச்சு வந்தோம். ஆனா வந்து இது ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிடுச்சு. அடுத்து வந்து ஒரு ஜாலியான சேலஞ்சா வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்ம அதை பண்றோம். கண்டிப்பா கண்டிப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை. பாருங்க, இதெல்லாம் வந்து மீந்து போன ஆஃப் பாயில். இதெல்லாம் அம்மா வந்து திருப்பி போட்டுட்டு இருக்காங்க ஆம்லேட்டா. எங்க வீட்லயே நாங்க வந்து நிறைய பேர் இருப்போம், நாங்களும் சாப்பிடுவோம். அதனால நாங்க வந்து ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணல. நாங்க வந்து மதியானம் லஞ்சுக்கு வந்து சைட் டிஷ்ஷா யூஸ் பண்ணிக்கிட்டோம். நாங்க எதையுமே ஃபுட்டு வேஸ்ட் பண்ணல.